இந்தியாவில் 24 ஹவர்ஸில் என்ன நடந்துச்சு? கரூர் கூட்ட நெரிசலுக்கு காரணமாக இருந்த டிவிகே பிரசிடென்ட் விஜய் மேலே லீகல் ஆக்ஷன் எடுக்கணும்னு மோர் தென் 300 ரைட்டர்ஸ், போயட்ஸ் அண்ட் ஜேர்னலிஸ்ட்லாம் ஜாயின்ட் ஸ்டேட்மெண்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. காஃப் சிரப் குடிச்சதுனால 11 சில்ட்ரன் மத்திய பிரதேஷ் அண்ட் ராஜஸ்தானில் இறந்திருக்காங்க. இதனால கோல்ட்ரிஃப் காஃப் சிரப்பை தமிழ்நாட்டில் சேல் அண்ட் டிஸ்ட்ரிபியூட் பண்ண தமிழ்நாடு கவர்மெண்ட் பேன் பண்ணியிருக்காங்க. ஜொமேட்டோ டெலிவரி பார்ட்னர்ஸ்க்கு ரிட்டையர்மெண்ட் சேவிங் ஸ்கீமை ஜொமேட்டோ அண்ட் HDFC பென்ஷன் சேர்ந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. டெலிவரி பார்ட்னர் சூஸ் பண்ற அமௌண்ட்டை அவங்க ஏர்னிங்லேருந்து NPS அக்கௌண்ட்டுக்கு டைரக்டாக டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. யூனியன் கவர்மெண்ட் RTE ஃபண்டை ரிலீஸ் பண்ணதுனால ரைட் டு எஜுகேஷன் அட்மிஷனை October 6லேருந்து 17 வரைக்கும் கண்டக்ட் பண்றோன்னு தமிழ்நாடு கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்தியாவில் இருக்க எங்கேஜ் பீப்புளுக்கு லீடர்ஷிப், வாலண்டியரிங், இன்டர்ன்ஷிப், மென்டார்ஷிப் அண்ட் ஸ்கில் பில்டிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸை அக்சஸ் பண்றதுக்காக மை பாரத் ஆப்பை இந்தியன் கவர்மெண்ட் லான்ச் பண்ணியிருக்காங்க. குரோம்க்கு காம்படிஷனா Perplexity Comet நியூ AI ப்ரௌசரை லான்ச் பண்ணியிருக்காங்க. இதை ஃப்ரீயா அக்சஸ் பண்ணிக்க முடியும்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபாலோ ஃபார் டெய்லி அப்டேட்ஸ்.